வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, நம்ம சில பேர் இருமும்போது தூங்கும்போது யூரின் லீக் ஆகுது அப்படின்னு ஒரு கம்ப்ளைண்ட் சொல்லியிருப்பாங்க. அதை வெளியில் சொல்கிறதுக்கே அவங்களுக்கு ஒரு தயக்கமாக இருக்கும். இதனாலேயே வெளியில் வர்றதையும் அவங்க தவிர்த்துருவாங்க. அதை பற்றி தான் பேச போகிறோம். முதல்ல எதனால் அந்த கசிவு ஏற்படுது அப்படின்னு சொன்னால், நம்ம உடம்புல நம்ம எப்படி ஒரு அமைப்பு இருக்குன்னு நம்ம அதை புரிஞ்சுக்கணும். ஸோ இப்போ இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா, இதுதான் நீர்ப்பை. இதிலிருந்து அந்த வாட்டர் பைப்புன்னு சொல்லுவோம். அதுலேருந்து யூரின் வெளியில் வருது. இப்போ ஒரு இருமும்போது என்ன ஆகணும்? அந்த இருக்கக்கூடிய தசைகள் இறுகி அந்த வாட்டர் பைப்பை க்ளோஸ் பண்ணிக்கணும். யூரின் வெளியில் வராமல் பண்ணணும். இந்த சைடில் தோழி போல் இருக்கு இல்லையா, இந்த தசைகள் தான் அதை தாங்குது. இந்த தசைகள் வீக் ஆகும்போது இருப்புனாலோ தும்முனாலோ வயிறில் இருக்கிற ப்ரெஷர் கூடுனாலோ அதால் க்ளோஸ் ஆக முடியாமல் யூரின் லீக் ஆகுது. இது எதனாலலாம் வரலான்னா, ஒரு நார்மல் டெலிவரி, இல்லை ஒரு நார்மல் டெலிவரியிலேயே ரொம்ப ஒரு நேரம் டைம் ஆயிருக்கு, ஆயுதங்கள் போட்டிருக்கு, அந்த மாதிரியான சிக்கல் இருக்கும்போது, ஏஜ் ஆகிட்டது மெனோபாஸ் பீரியடுன்னு சொல்கிறோம். அதாவது பீரியட் ஸ்டாப் ஆனதுக்கப்புறம் உடம்புல இருக்கக்கூடிய ஹார்மோன்ஸ் எல்லாம் குறைஞ்சிடுறதுனால அந்த தசைகள் வீக் ஆகிறது. சில பேருக்கு எப்போவுமே எனக்கு மோஷன் நான் ஸ்ட்ரெயின் பண்ணி தான் போவேன், எனக்கு தொடர்ச்சியாக ஒரு இருமல் இருந்துகிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒரு க்ரானிக்காக அந்த வயிறுக்கு ப்ரெஷர் கொடுத்துட்டே இருக்கக்கூடியவங்களுக்கு, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது கொஞ்சம் அதிகமாக வரும். இதை எப்படி நம்ம தவிர்க்கிறது அப்படின்னா, டெலிவரிக்கு அப்புறமாவே கொஞ்சம் ரெகுலராக இந்த கீகல்ஸ் எக்ஸசைசஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய எக்ஸசைசஸ் ரெகுலராக பண்ணணும். ஒரு கான்ஸ்டிபேஷனோ, அதாவது ஒரு மலச்சிக்கலோ ஒரு இருமலோ இருந்தால் அதுக்கு தகுந்த நேரத்தில் நம்ம ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கணும். இந்த எக்ஸசைசஸ் பண்ணியும் நமக்கு நிற்கலை அப்படின்னு சொன்னால் அதுக்கான மருந்துகள் இருக்குது. அதில் தீரணும்னா சர்ஜரி இருக்குது. அந்த மாதிரி இது ஒரு தீர்க்கக்கூடிய பிரச்சனை தாங்க. அதனால் இதை நீங்கள் வெளியில் சொல்கிறதுக்கு தயங்கிட்டு தள்ளி போட்டு கஷ்டப்படாதீங்க. தாராளமாக இதை சரி பண்ணிடலாம். இப்போது நம்ம இருமுனா தும்முனா எதனால் யூரின் லீக் ஆகுதுங்கிறது தெரிஞ்சுக்கிட்டோம். அதை சரி பண்ணுறதுக்கான கீகல்ஸ் எக்ஸசைசஸ்ங்கிறது என்ன, அதை எப்படி பண்ண போகிறதுங்கிறத பார்க்க போகிறோம். இது கீகல்ஸ் எக்ஸசைசஸ். இந்த எக்ஸசைசஸ் எதுக்காக அப்படின்னா, இப்போ சில பேருக்கு இருமும்போது தும்மும்போது யூரின் லீக் ஆகிறது இருக்கும், ஒரு மோஷன் வர மாதிரி இருக்குது, இல்லை ஒரு வாயு பிரிகிற மாதிரி இருக்குன்னா நம்ம ஒரு பொது வெளியில் இருக்கோம், அதை கண்ட்ரோல் பண்ண முடியாமல் கொஞ்சம் ஒரு சங்கடங்கள் ஏற்படும். ஒரு கர்ப்பப்பை இறங்கின மாதிரி இருக்குது, ஒரு அடி இறங்கின மாதிரியான கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்கிறது எல்லா கம்ப்ளைண்ட்ஸுக்குமான முக்கியமான தீர்வு தான் இந்த கீகல்ஸ் எக்ஸசைசஸ். யாருக்கெல்லாம் இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும்னா, ஒரு வெஜைனல் டெலிவரி, நார்மல் டெலிவரி, 2-3 அடுத்தடுத்து ஒரு கம்மியான இடைவெளியில் நார்மல் டெலிவரி ஆகுது, குழந்தை கொஞ்சம் எடை கூட இருந்தது, ரொம்ப நேரம் லேபரில் இருந்தேன், ஒரு ஆயுதம் மாதிரி போட்டாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும்போது, ஒரு மெனோபாஸ்ன்னு சொல்லக்கூடிய பீரியட் ஸ்டாப் ஆன பீரியடுக்கு அப்புறமா இந்த ஹார்மோன் குறையிறதுனால அந்த தசைகள் வீக் ஆகி அதனால் வரக்கூடியது. இதனால தான் இப்போ நான் சொன்ன கம்ப்ளைண்ட்ஸ் வருது. ஸோ ஒரு விஷயம் வீக்காக இருந்ததுன்னா என்ன பண்ண போகிறோம், அதை ஸ்ட்ரென்தன் பண்ணி அந்த பிரச்சனையை டேக்கிள் பண்ண போகிறோம். அதுக்கானது தான் இந்த கீகல்ஸ் எக்ஸசைசஸ். இதை பண்ணுறது ரொம்ப ஈஸி தான். நீங்கள் என்னென்னா, நார்மலாக ஒரு சேரில் ஒரு ரிலாக்ஸ்டாக உட்காந்துருக்கிற மாதிரி இருந்துக்கோங்க. ஒரு யூரின் வருது, ஆனால் நீங்கள் ஒரு பாத்ரூம் பக்கத்தில் இல்லை அப்படிங்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கீழே இருக்கிற தசைகளை இறுக்கி பிடிச்சிட்டு யூரின் வெளியேறாமல் தடுப்போம் இல்லையா. எங்கே ஒரு முறை செய்து பாருங்கள். எஸ். ஸோ அந்த மாதிரி ஒரு டைட் பண்ணும்போது உங்களுக்கு அந்த இடம் இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். ஸோ அந்த மாதிரி அதை டைட் பண்ணிவிட்டு ரிலாக்ஸ் பண்ணணும். அதாவது இறுகலாக பிடிச்சிட்டு தளர்த்தியாக விடணும். அப்படி பண்ணும்போது உங்களுக்கு யூரின் போகிற இடமும் மோஷன் போகிற இடமும் கொஞ்சம் மேலே இழுக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இருக்கும். அப்போ தான் நீங்கள் அந்த எக்ஸசைசஸ் கரெக்டாக பண்ணுறீங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி இப்படி மூச்சை பிடிச்சிட்டு அந்த இடத்த டைட் பண்ணக்கூடாது. அப்போ நம்ம வயிறோட அந்த ப்ரெஷர் நின்றோம். கீழே யூரின் போகிற இடமும் மோஷன் போகிற இடமும் டைட் ஆகுதா, அப்படி டைட் பண்ணும்போது உங்களால் இயல்பாக பேச முடியணும். அப்போ தான் நீங்கள் கரெக்டான மசிலை யூஸ் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ இந்த இது எப்படி பண்ணலான்னா, முதல்ல ஆரம்பிக்கும் போது டெய்லி ஒரு 5-8 கவுண்ட் வரைக்கும் பண்ணுங்க. ஹோல்ட் பண்ணுங்கள், பிடிச்சிக்கோங்க, விட்டுருங்க. இது மட்டும் பண்ணுங்க. ஒரு வாரம் 10 நாள் கழித்து உங்களாலேயே 1, 2, 3 அப்படின்னு 3 கவுண்ட் பண்ணுற வரைக்கும் உங்களால் ஹோல்ட் பண்ண முடியும். இதை கிராஜுவலாக ஒரு 8 நம்பருக்கு நீங்கள் கவுண்ட் பண்ணுற அளவுக்கு கொண்டு வந்தீங்கன்னா போதும். ஸோ முதல் ஒரு வாரம் பழக்கப்படுத்தும் போது என்ன பண்ணுறீங்க, மூச்சு இழுத்து பிடிச்சிட்டு விட்டுடுங்க. அடுத்த வாரத்திலிருந்து எவ்வளவு நம்பருக்கு உங்களால் பிடிக்க முடியுமோ அந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். மேக்ஸிமம் நீங்கள் ஒரு 8 கவுண்ட் வரைக்கும் வச்சா போதும்.
ஸோ ஒரு நாளைக்கு 5 முறை பண்ணணும், 8 கவுண்ட் வர்ற வரைக்கும் பண்ணணும். இதை தொடர்ச்சியாக செய்துட்டு வரும்போது இப்போ நான் சொன்ன மாதிரியான யூரின் லீக் ஆகிற கம்ப்ளைண்ட்ஸ்ல இருந்து நமக்கு ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்குங்க. சரிங்களா?